வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மை மீடியா சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. விவசாயிகள், நீங்கள் விளைவித்த விவசாய பொருட்கள் மற்றும் பூக்கள், காய்கறிகள், விதைகள், செடிகள், பழங்கள், தாவரங்கள், விவசாய கருவிகள், ரொட்டவேட்டர், கலப்பை மற்றும் கூளங்கட்டும் மிஷின் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களையும் விற்கவும், நீங்கள் விளைவித்த காய்கறி ஐட்டங்களை விற்கவும் நீங்கள் கிசான் கிங்ஸ் ஆப் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் செய்து வித்திடுங்கள். உங்களது தொழிலை விரிவுபடுத்தி கொள்ளுங்கள். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க மகேந்திரா 585 மாடலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி விவசாயிகள், உங்களின் டிராக்டர் மற்றும் கலப்பை, ரொட்டவேட்டர், டிப்பர், கூளங்கட்டு மிஷின், கதிரடிக்கும் இயந்திரம் இவைகள் அனைத்தையும் வீடியோ செய்து விற்பனை செய்ய நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள் அல்லது கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களின் டிராக்டர்களின் விவரங்களை அனுப்புங்கள். டுடே நம்ம பார்க்க போகிற டிராக்டர் பார்த்தீங்கன்னாக்கா மகேந்திரா கம்பெனியோட 585 மாடலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டிராக்டரோட ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா, இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 52 ஹெச்பி. ஆயில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஆயில், பிரேக்கு எல்லாமே நல்லா கண்டிஷனாக இருக்குது. வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் பிரேக் வந்திருக்கு, பவர் ஸ்டியரிங் வந்திருக்கு. 4 சிலிண்டர் இதில் இந்த வண்டியில் யூஸ் பண்ணியிருக்காங்க. கியர்னு பார்த்தீங்கன்னா 8 ஃபார்வர்டு 2 ரிசர்வு. வண்டியோட கிளச்சுன்னு பார்த்தீங்கன்னா டபுள் கிளச்சு. பிடிஓ ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னாக்கா 45 ஹெச்பி. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிவர்ஸ் பிடிஓ இருக்குது. பேட்ரின்னு பார்த்தீங்கன்னாக்கா நியூ பேட்ரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டியோட ஆயில் சர்வீஸ்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் பண்ணியிருக்காங்க. வண்டி வந்து ஓன் யூஸ் தான் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர்ஸ் தான். புக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னாக்கா டாப்பு, பம்பர் ஊக்கப்பட்டு இன்ஜினோட வந்துருச்சு. இந்த வண்டியோட இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னாக்கா 900 ஹவர்ஸ் தாங்க ஓடிருக்கு. ரொம்ப கம்மியான ஹவர்ஸ் தான் ஓடிருக்கு. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர்ஸ் தான். வண்டியோட டயரு, ஃப்ரண்ட் பேக்கு எல்லாமே ஃபுல்லாக அப்படியே ஒரு 95% வண்டி எடுத்தாக்கில் அப்படியே இருக்குங்க. இந்த டிராக்டருங்கிறது எப்படின்னா, புது வண்டி எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டிராக்டரை எடுத்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கிடைக்குங்க. இந்த டிராக்டர் நீங்கள் பார்க்கணும்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் தாங்க இந்த டிராக்டர் இருக்குது. நீங்கள் இங்கே போனீங்கன்னா அந்த டிராக்டரை பார்க்க முடியும். இந்த டிராக்டரோட விலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா 7,10,000 ஓனர்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது பிக்சர் கிடையாது. நீங்கள் நேரில் போய் பார்த்து பேசிவிட்டு வாங்கிக்கிறங்க இந்த டிராக்டரை. இந்த டிராக்டரோட ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. வண்டி வந்து இன்னும் ரொட்டவேட்டருக்கு யூஸ் பண்ணவே இல்லை. நல்ல கண்டிஷனாக தெளிவாக இருக்குது. நல்லா நீங்கள் மார்க்கெட் ரேட்டை அனுசரித்து விசாரிச்சுக்கிட்டு நீங்கள் வண்டியை வாங்கிக்கிறங்க. நன்றி, வணக்கம்ங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்ங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.